என் அன்பு குழந்தையே, ஏதோ ஒன்று உன் மனதையும் உன்னையும் இருக்குவது போல உணர்கிறாயா? உன் மனதில் கோபம், ஆதங்கம், வெறுப்பு என தேவையில்லாத சுமைகளையும் சுமந்து கொண்டு ஏன் இப்படி உன் நிம்மதியை இழக்கிறாய்? ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் உன் மனதை அமைதிப்படுத்த போராடுகிறாயே? உன்னை அழுத்தும் அனைத்தும் அறிந்தவன் நான். நான் உன் உலகத்திலும் உன் மனதிலும் உனக்காக வாழ்கிறேன். நான் எப்படி வெறுமையாய் நின்று கொண்டிருப்பேன்? கையில் சூடுபட்டாலே தாங்காத நீ உன் மனம் வெப்பம் நிறைந்து சூடாய் கொதிக்கின்றதே. உன் மனதில் ஓடும் எதிர்மறை எண்ணங்கள் உன்னை வலுவிழக்கச் செய்கிறதே. மனதில் பலம் இல்லாமல் தவிக்கிறாயே. உன் மனதில் உள்ள குமுறலும் நான் அறிவேனடா. அப்பா, எல்லாம் உங்களுக்கு தெரியும், ஆனால் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் என்கிறாயா? கஷ்டம் யாருக்கு இல்லை? படைத்து காக்கும் இறைவனுக்கும் கஷ்டம் இருக்கிறது. தன் பிள்ளைகளின் முந்தைய கர்ம வினையால் அவதிப்பட்டு துன்புறும் பொழுது சிரமப்படுகிறான். என் நாமத்தை நீ உச்சரிக்கும் பொழுது யாகத்தில் எரிகின்ற தீ போல் உன் கர்ம வினைகள் எரிந்துவிடும். என் நாமம் உனக்கு பாதுகாப்பு கவசமாய் இருக்கும். அதை தாண்டி வேறு எதுவும் உன்னை அண்டாது. முட்களால் குத்தி காயப்பட்டு உன் பாதம் இனிமேல் மலர் மேல் நடக்கப் போகின்றது. கவனத்தில் கொள், உன் பாதம் மலர் மேல் நடக்கப் போகின்றது. நீ ஒரு காரியத்திற்காக போகிறாய் என்றால் உனக்கு முன்னரே சென்று உன் தேவையை பூர்த்தி செய்து அதை முடித்து வைத்து இருப்பேன் இந்த சாயப்பா. அதனால் நீ மகுடமாய் உயரப்போகும் காலம் வந்துவிட்டது. நீ தேடிய அலைந்தது எல்லாம் இனி உன் கையில் வந்து சேரப்போகிறது. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி. தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது. உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. உன் சண்டையில் என் மேல் நீ கொண்ட தாயின் உரிமை இருக்கிறது. அடம்பிடிக்கும் போது உனக்கான பக்குவத்தை நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும். உன் கோபத்தில் உன்னை அமைதியாகி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு சாயப்பா எனக்கு உள்ளது. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய், பெறப்போகிறாய். ஏனெனில் உன்னுள் நான். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.